ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிளாக ஒரு ஃபயர் அலாரம் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு இப்போ நம்ம வீட்டில் டியூப்லைட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதோடைய சாற்றும் ஒரே ஒரு பஸர் மட்டும் இருந்தால் போதும், ஒரு பவர் அடாப்டர் ஒன்று இருந்தால் போதும். இதை வச்சு எப்படி ஒரு ஃபயர் அலாரம் ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். சிம்பிளாக நீங்களே வீட்டிலே ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாற்று ஒன்று, டியூப்லைட் சாற்று ஒன்று தேவை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பஸர் ஒன்று, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒயரு, ஒரு பவர் அடாப்டர், ஒரு 3 வோல்ட் பவர் அடாப்டர் ஒன்று, இது மட்டும் இருந்தால் போதும். வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறத வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் வந்து டியூப்லைட் சாட்ரு. இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதுதான் தேவை. இது வந்து டெம்பரேச்சர் வந்து சுவிட்ச் மாதிரி ஆக்ட் பண்ணும். எப்படின்னா ஹீட் ஆச்சுன்னா உள்ளகிற எலமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிடும் ஹீட் ஆனால். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கனெக்ஷன் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதில் 2 ஒயர் எடுத்தாச்சு. இதில் ஒரு ஒயர் வந்து ப்ளஸ்ஸு, இன்னொரு மணி வந்து பஸ்ஸருக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பஸ்ஸரு ரெண்டும் கனெக்ட் பண்ணியாச்சு. பஸ்ஸர் ஒரு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேருடைய ஒரு எண்டுலையும் இன்னொரு ரெண்டு பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு. அடாப்டர் வந்து பவருக்கு அடாப்டர் பீஸ் ஒரு வந்து அடாப்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவ் மைனஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், பிளாக்கும். அதுக்கப்புறம் வந்து பாசிட்டிவ் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நல்லா கனெக்ட் பண்ணிவிட்டு அடாப்டர் ஆன் பண்ணிடலாம் சுவிட்ச் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணுறோம். கரெக்டாக அந்த இதுக்கு நேராக வச்சு ஃபயர் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ பயங்கரமாக அலாரம் அடிக்குது. ஒரு 10 செகண்ட்ஸ் அளவுக்கு நல்லா ஃபுல்லாக வந்து ஆன்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் வச்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் நம்ம ஹோம் லைட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.